பிளாக்கி, நம்ம காதலை பத்தி உங்க அம்மா கிட்ட பேசனியா இல்லையா? பப்ளு, நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்க எந்த வேலைக்கும் போகாம வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கீங்களாம். உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீங்க என்ன சந்தோஷமா வச்சிருக்க மாட்டீங்களாம். இதையெல்லாம் எங்க அம்மாவுக்கு யாரு சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா எங்க அம்மா அதையெல்லாம் நம்பிக்கிட்டு உங்களை பத்தி பேச்சு எடுத்தாலே வேண்டான்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுறாங்க. உங்க காட்டுல இந்த மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம தலையிடுறது ரெண்டு பேரு தான். ஒன்னு சோனா ஆண்டி, இன்னொன்னு புறா அங்கிள். இவங்களை தவிர வேற யாரும் இந்த மாதிரி காரியத்தை செய்யவே மாட்டாங்க. இங்க பாரு பிளாக்கி, நான் வேலை செய்யறனோ இல்லையோ, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா உன்னை நான் பூ மாதிரி வச்சிருப்பேன். என்னோட கண்ணுக்குள்ள வச்சு உன்னை பாதுகாப்பேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும். உங்களுக்கு மது அருந்துற பழக்கம் இருக்கா? பிளாக்கி, நீ சொல்றதையெல்லாம் பார்த்தா உனக்கே என்ன கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு எண்ணம் உன் மனசுல இருந்தா சொல்லிடு. இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க வரமாட்டேன். இல்ல பப்ளு, அப்படியெல்லாம் இல்ல. நான் எங்க அம்மா சொன்னதை உங்ககிட்ட சொன்னேன். மத்தபடி நான் உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன். இங்க பாரு பிளாக்கி, நம்ம நாட்டுல யார் குடிக்கல? எல்லாருமே குடிக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா நான் ஒரு குடிகாரன் கிடையாது. ஏதோ ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் வந்தா மட்டும்தான் சாப்பிடுவேன். பப்ளு, நீங்க இவ்வளவு ஓப்பனா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது உங்க கூட தான் நடக்கும். நதியில தண்ணீர் குடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்த சோனா குருவி பப்ளுவும் பிளாக்கியும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கத பார்த்துட்டு நேரா கோரிக்காக வீட்டுக்கு போச்சு. கோரி அக்கா, நான் சொன்னதெல்லாம் பிளாக்கி கிட்ட நீங்க சொன்னீங்களா இல்லையா? பிளாக்கி இப்பவும் அந்த பப்ளு கூட ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. சோனா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவ என் பேச்ச காதுல வாங்கவே இல்லை. அந்த பப்ளு என் பொண்ணுக்கு என்னதான் மந்திரம் போட்டான்னு தெரியல. பப்ளு, நான் கிளம்புறேன். வீட்டை விட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்படி சொன்ன பிளாக்கி பிறகு தன்னுடைய வீட்டை நோக்கி பறந்து போக ஆரம்பிச்சா. அந்த காட்டுல வாழ்ந்து வந்த கோரிக்காகத்துக்கு பிளாக்கி ஒரே பொண்ணு. தன்னுடைய கணவர் காலுக்காகத்தோட மறைவுக்கு அப்புறம் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் பொண்ணு பிளாக்கிய வளர்த்து வந்துச்சு கோரிக்காகம். பிளாக்கி, இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர? அம்மா, நான் உங்ககிட்ட பொய் சொல்ல விரும்பல. பப்ளுவை பார்க்க தான் போயிருந்தேன். பிளாக்கி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது அவன் சரியில்லைன்னு? அவனை கல்யாணம் பண்ணனா நீ சந்தோஷமா இருக்க முடியாது. சோனா ஆண்டி, அவனை கல்யாணம் பண்ணிக்க போறது நான். பப்ளு நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அவனை நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன். அவன் ஒருவேளை கெட்டவனா இருந்தா அழிஞ்சு போக போறது என்னோட வாழ்க்கை தானே, உங்களோட வாழ்க்கை இல்லையே. பிளாக்கி, ரொம்ப தெளிவா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு முட்டாள்தனமா பேசுற. பப்ளு ஏழைங்கிறதாலையோ அவனுக்கு வேலை இல்லைங்கிறதாலையோ அவனை நான் வேண்டான்னு சொல்லல. அவன்கிட்ட குடிப்பழக்கம் இருக்கு. குடிப்பழக்கம் இல்லாதவன் ஏழையா இருந்தாலும் சரி, வேலை இல்லாம இருந்தாலும் சரி, அவன் என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில முன்னேறிடுவான்னு அவன் மேல நம்பிக்கை வைக்கலாம். ஆனா குடிப்பழக்கம் உள்ளவன் எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டுக்கு வந்துடுவான். அவன் மட்டும் வர்றதோட இல்ல, அவனை நம்பி இருக்கிறவங்களையும் நடுத்தருக்கு கொண்டு வந்துருவான். ஐயோ சோனா ஆண்டி, ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன்னா ஆம்பளைங்க இப்ப எல்லாம் குடிச்சுதானே ஆகணும். அதுதான் இப்ப ஃபேஷன். இங்க பாரு பிளாக்கி, எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, பண்டிகையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு குடிச்சாதான் சந்தோஷம் நீ எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் கண்டிப்பா குடிகாரன் தான். அம்மா, பப்ளு திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி ஒன்றும் பப்ளு மோசமான குடிகாரன் கிடையாது. அம்மா, என்னை புரிஞ்சுக்கோங்க. என் மேலே ரொம்ப அன்பு செலுத்துறான். என்னால் அவனை மறக்க முடியாது. நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணனா பப்ளுவை தான் கல்யாணம் பண்ணுவேன். இதுதான் என்னோட ஒரே கடைசி முடிவு. கோரியக்கா, பிளாக்கி கிட்ட இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவும் இல்ல. பிளாக்கி கேடு தெரிஞ்சுக்கிற பொண்ணு இல்ல, அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிற பொண்ணு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் கிளம்புறேன். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு கோரிக்காகம் வீட்டை விட்டு பறந்து போச்சு. பிளாக்கி, உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணிட்ட. இதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. உன்னோட வாழ்க்கை உன்னோட இஷ்டப்படியே நடக்கட்டும். அந்த பப்ளு உன்னை எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி அழைச்சிக்கிட்டு போகலாம். இதை கேட்ட பிளாக்கிக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. பிறகு மறுநாளே பப்ளு பிளாக்கியை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போக ஊர்வலமா வந்தான். இவங்க 2 பேருக்கும் அந்த காட்டுல கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. பப்ளு,
அப்பா இல்லாம என்கிட்ட ரொம்பவும் செல்லமா வளர்ந்த பொண்ணு, உன் மேல ரொம்பவும் உயிரையே வச்சிருக்கிறா. அவளுக்காகவாவது இதுக்கப்புறம் நீ பழையபடி இல்லாம உன்னை கொஞ்சம் மாத்திக்க. அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. என்னை பத்தி நீங்க கேள்விப்பட்டது ஓரளவு உண்மைதான். இருந்தாலும் கூடிய சீக்கிரமே என்னை நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். அப்புறம் பப்ளு கல்யாணம் பண்ணி பிளாக்கியை தன்னோட காட்டுக்கு அழைச்சிட்டு போனான். என்ன பப்ளு இது, கல்யாணம் ஆகி முதல்ல உன்னோட வீட்டுக்கு வந்திருக்க. காஞ்ச தானியங்களை எனக்கு உணவா கொடுக்குற. எனக்காக கொஞ்சம் பழங்கள் வாங்கி வச்சிருக்க கூடாதா? பிளாக்கி, உனக்காக பழங்கள் வாங்கி வச்சிருந்தேன். அதை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆசைப்பட்டு எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இந்த தானியங்களை சாப்பிட்டு எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அப்புறம் என்ன, வீட்டு ஜன்னல் எல்லாம் உடைஞ்சிருக்கு. பிளாக்கி, இந்த காலத்துல சொந்த வீடு வச்சிருக்கிறதே பெருசு. இதுல நீ என்னடான்னா ஜன்னல் சரியில்லை, கதவு சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்க. பப்ளு கிட்ட இவ்வளோ பெரிய சொந்த வீடு இருக்கிறது பிளாக்கிக்கு ரொம்ப நம்பிக்கையையும் தெம்பையும் கொடுத்தது. கொஞ்சம் கொஞ்சமா இந்த பப்ளுவை எப்படியாவது நல்ல மனுஷனா மாத்தணும். குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வந்துட்டா அப்புறம் நமக்கு எந்த கவலையும் இல்லை. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. இப்படி சொன்ன பப்ளு ஒரு சின்ன பழைய வீட்டுக்கு பிளாக்கி அழைச்சிட்டு போச்சு. பப்ளு, இந்த வீடு ரொம்பவும் மோசமா இருக்கு. இதுல இருக்கவே எனக்கு பிடிக்கல. கொஞ்ச நாள் தானே பிளாக்கி, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நம்ம வீடு வேலை முடிஞ்ச உடனே நாம அங்க போயிடலாம். இப்படி சொன்ன பப்ளு பிறகு வீட்டை விட்டு வெளியே பறந்து போச்சு. வீட்டுல எல்லா வேலையும் முடிச்ச பிறகு வெளியில வந்து கொஞ்ச நேரம் பிளாக்கி உட்காந்தது. அந்த சமயம் பிளாக்கி கிட்ட வந்த மோட்டு சித்தி இப்படி பேச ஆரம்பிச்சது. நீதான் பப்ளுவோட மனைவியா? உன் பேர் என்ன? ஆமாக்கா, நான் தான் பப்ளுவோட மனைவி. என் பேரு பிளாக்கி. ஆமா, எதுக்காக இருந்த சொந்த வீட்டை வித்துட்டு இந்த வாடகை வீட்டுக்கு வந்திருக்கீங்க? பப்ளு தன்னோட சொந்த வீட்டை வித்துருச்சுன்னு மோட்டு சித்தி சொன்ன உடனே பிளாக்கிக்கு ரொம்பவும் அதிர்ச்சியா இருந்தது. இல்லக்கா, எனக்கு தெரியாது. பப்ளு அந்த வீட்டை வித்துட்டாரா? ஆமாம் பிளாக்கி, ஏற்கனவே அந்த வீட்டை சேட்டுக்கிட்ட அடகு வச்சு பப்ளு நிறைய பணம் வாங்கியிருந்தானா. பணத்தையும் திருப்பி கொடுக்கல, அதுக்கான வட்டியும் கட்டல. அதனால சேட்டு மேல கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த வீட்டை அவர் பேருக்கு எழுதி வாங்கிட்டாரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட பிளாக்கிக்கு மனசு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. தன்னோட கூட்டுல படுத்து மௌனமா அழ ஆரம்பிச்சது. அன்னைக்கு சாயங்காலம் பப்ளு வீட்டுக்கு வரும்போது நிறைய குடிச்சிட்டு வந்தான். பிளாக்கி, சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வை. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நம்மளோட சொந்த வீட்டை வித்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். என்னது, நம்மளோட சொந்த வீடா? என்னோட வீடுன்னு சொல்லு. ஆமா, அந்த வீட்டை வித்துட்டேன். இப்ப அதுக்கு என்ன பண்ண போற? வீட்டை எப்படி வித்தனோ அதே மாதிரி இன்னொரு வீட்டை வாங்குற திறமை என்கிட்ட இருக்கு. என்னங்க, நான் உங்களையே நம்பி வந்திருக்கேன். நீங்க நம்ம வீட்டை வித்ததை கேள்விப்பட்டு என் மனசு எவ்வளவு தெரியுமா கஷ்டப்படுது. இதை கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? அப்படி உன் மனசு கஷ்டப்பட்டா உங்க அம்மா கிட்ட போய் பணம் வாங்கிக்கிட்டு வா. புதுசா ஒரு வீட்டை வாங்கிடலாம். அதை விட்டுட்டு ஏன் வித்தீங்க, எதுக்கு வித்தீங்கன்னு கேள்வி எல்லாம் கேட்காத. இப்படி சொன்ன பப்ளு அப்படியே தன்னோட கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சது. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. வீட்டை வித்த பணம் கையில இருந்த வரைக்கும் தினமும் குடிச்சிட்டு வந்த பப்ளு பணம் எல்லாம் தீர்ந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் குடிக்காம இருந்தது. பணத்துக்கு என்ன பண்ணலான்னு பல வழிகள்ல யோசிச்சுக்கிட்டு இருந்தது. என்னங்க, ஏன் என்னமா போல இருக்கீங்க? உங்க மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் உங்க மனைவிங்க. உங்களோட சந்தோஷத்துல மட்டும் இல்ல, உங்க துன்பத்திலயும் எனக்கு பங்கு இருக்கு. பிளாக்கி, இப்ப நான் மாறிட்டேன். ஏதாவது பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இந்த சமயம் பார்த்து என் கையில பணம் இல்ல. பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தான் இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பப்ளுவோட பேச்ச நம்பின பிளாக்கி இப்படி பேச ஆரம்பிச்சது. நீங்க இப்படி மாறிட்டீங்கன்னா எனக்கு அதை விட வேறு சந்தோஷமே இல்லைங்க. கவலைப்படாம இருங்க. நாளைக்கு எங்க அம்மா கிட்ட போய் ஏதாவது பணம் கிடைக்குமான்னு கேட்டு பார்த்துட்டு வரேன். இப்படி சொன்ன பிளாக்கி மறுநாள் காலையில தன்னோட அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போச்சு. பிளாக்கி, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? பப்ளு உண்மையிலேயே மாறிட்டானா? இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லையா? ஆமாம்மா, உண்மையிலேயே இப்பெல்லாம் குடிக்கிறது இல்ல. இப்ப நாம ஏதாவது பணம் கொடுத்து உதவுனா கண்டிப்பா பப்ளு நிறைய சம்பாதிச்சு முன்னுக்கு வந்துருவாரு. பிளாக்கியோட பேச்ச கேட்ட கோரியும் தாங்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை கொடுத்தது. பிளாக்கி, இந்த பணத்தை வச்சு நீங்க முன்னேறி வந்துட்டீங்கன்னா
நான் ரொம்பவும் சந்தோஷப்படுவேம்மா. இப்படி தன்னோட அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த பணத்தை பிளாக்கி பப்ளு கிட்ட கொடுத்தது. பிளாக்கி, நமக்கு இன்னையில இருந்து நல்ல காலம் பிறந்துருச்சு. கூடிய சீக்கிரம் நாம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம். அப்படி வந்துட்டா உங்க அம்மா கிட்ட வாங்கின இந்த பணத்தை கூட திருப்பி கொடுத்துடலாம். இப்படி சொன்ன பப்ளு பிறகு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. இப்படி பறந்து போன பப்ளுக்காக நேரா ஆந்தைங்க நடத்துற மது கடைக்கு போச்சு. இப்படி போன பப்ளு தன்னோட மனைவி பிளாக்கிய பத்தின நினைப்பு கொஞ்சம் கூட இல்லாம மதுவை வாங்கி குடிக்க ஆரம்பிச்சது. பிறகு ராத்திரி ஆச்சு. பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போன பப்ளு இது வரைக்கும் வீட்டுக்கு திரும்பல. பப்ளுவை எதிர்பார்த்து சாப்பிடாம காத்திருந்த பிளாக்கி அப்படியே கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுச்சு. பப்ளு வீட்டுக்கு வந்து இன்னையோட 1 வாரம் ஆயிடுச்சு. பிளாக்கி தினமும் உணவு சாப்பிட்டதோ இல்லையோ, ஆனா தினமும் அழுதுகிட்டே இருந்தது. தன்னோட அம்மா கோரிக்காகவும் சோனா ஆண்டி இவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்ல பிடிவாதமா பப்ளுவை கல்யாணம் பண்ணதை நினைச்சு பிளாக்கியோட மனசு ரொம்பவும் கஷ்டப்பட்டது. ஆனா இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்ணியும் காணம் கடந்து போய் இருந்தது. இப்படி கொஞ்ச நாள் வீட்டுக்கே வராம இருந்த பப்ளு திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தது. பிளாக்கி, தயவு செய்து என்ன தப்பா நினைக்காத. பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் பண்றதுக்கு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால வர முடியல. அப்புறம் பாரு, கடைசி நேரத்துல இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது. உன்னை தொல்லை பண்ணாம அந்த பணத்துக்கு நானே ஏற்பாடு பண்ணலாம்னு பார்த்தேன். ஆனா முடியல. அதனால தயவு செய்து உங்க அம்மா கிட்ட போய் கொஞ்சம் பணம் வாங்கிக்கிட்டு வா. இதுதான் நாம உங்க அம்மா கிட்ட வாங்குற கடைசி பணமா இருக்கும். பப்ளு வாயிலிருந்து வர்றது எல்லாமே போய் பப்ளு நடிச்சு நம்மள நல்லா ஏமாத்துதுங்கிறது பிளாக்கிக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சு. இங்க பாரு பப்ளு, இதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட போய் என்னால பணம் கேட்க முடியாது. அப்புறம் நான் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லை. அதனால நீ எந்த பிசினஸும் ஆரம்பிக்க வேண்டாம். ஏதாவது கூலி வேலைக்கு போ. தனியா போக கஷ்டமா இருந்தா சொல்லு, நானும் உன் கூட வரேன். இதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. கூலி வேலைக்கு போன பப்ளுவை பார்த்து பிளாக்கி சொன்ன உடனே பப்ளுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்துல பப்ளு பிளாக்கிய ஓங்கி ஒரு அறை விட்டுது. இங்க பாரு பிளாக்கி, வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு. யார பார்த்து கூலி வேலைக்கு போக சொல்ற? இங்க பார், நான் நாளைக்கு வருவேன். அதுக்குள்ள நீ உங்க அம்மா கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கணும். இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்படி கோபமா சொன்ன பப்ளு பிறகு வீட்டை விட்டு பறந்து போச்சு. பிறகு கொஞ்ச நாள் தன்னோட நிலைமையை நினைச்சு வீட்டுக்குள்ள அழுதுகிட்டே உட்கார்ந்துருந்த பிளாக்கி பிறகு கண்ணை தொடச்சிக்கிட்டு தைரியமா ஒரு முடிவு எடுத்தது. இப்படி முடிவெடுத்த பிளாக்கி தன்னோட அம்மா கோரிக்காக வீட்டு நோக்கி பறந்து போச்சு. நடந்தது எல்லாத்தையும் கேள்விப்பட்ட கோரிக்காகவும் கண்ணீர் விட்டு அழுதுது. அம்மா, அழ வேண்டிய நானே அழாம இருக்கேன். நீங்க ஏன் அழுவுறீங்க? அழாதீங்க. அடுத்தது என்ன செய்யறதுன்னு யோசிப்போம். இந்த சமயத்துல பிளாக்கி அம்மா வீட்டுக்கு வந்த செய்தியை கேள்விப்பட்ட சோனா குருவி அங்க வந்தது. சோனா குருவியை பார்த்த பிளாக்கி தன்னோட தவற உணர்ந்து எதுவுமே பேசாம தலையை குனிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தது. பிளாக்கி, உனக்கு அட்வைஸ் பண்ணி நான் நேரத்தை வீணாக்க விரும்பல. நீ என் கூட கிளம்பி வா. அடுத்து நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். இப்படி சொல்லிட்டு தான் வேலை செய்யற கடைக்கு பிளாக்கியையும் அழைச்சிட்டு போச்சு. சார், இந்த பொண்ணு எனக்கு ரொம்பவும் தெரிஞ்ச பொண்ணுதான். நல்லா படிச்சிருக்கா. நீங்க கேஷ் கவுண்டருக்கு ஒரு பறவை வேணும்னு கேட்டீங்கல்ல, அதுக்காக தான் இங்க அழைச்சிட்டு வந்தேன். மேனேஜர் கிட்ட இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு அந்த வேலையையும் பிளாக்கிக்கு வாங்கி கொடுத்தது. சோனா, என் பொண்ணுக்கு நீ செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். ஆண்டி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்க மனசை நிறைய தடவை காயப்படுத்தி இருக்கேன். பிளாக்கி, பழைய கதையெல்லாம் விட்டு தள்ளு. உனக்கு நான் வாங்கி கொடுத்த வேலைய முழு ஈடுபாட்டோட செஞ்சுக்கிட்டு. பொருளாதார ரீதியா நீ முன்னேறினா மனசுல உள்ள காயங்கள் எல்லாம் தன்னால மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கோரிக்காகவும் அவங்க பொண்ணு பிளாக்கி அவங்களோட மனசுல உள்ள காயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆற ஆரம்பிச்சது.